ஞாயிற்றுக்கிழமையும் அதுவுமா தாவேக்கா மாநாட்டு கொள்கைகளை ஹாயா உட்காந்து கேட்டுட்டு இருந்தேன். அந்த நேரம் காலிங் பில் அடிக்க அப்பதான் ஞாபகம் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸை பாட்லாக்கு இன்வைட் பண்ணியிருந்தோன்னு. மொபைல பார்த்தா மொபைல்ல 10 மணி காமிக்குது, வாட்ச்ல 11 மணி காமிக்குது. என்னடா அது, வாட்ச் வேலை செய்யலையா இல்ல நம்ம மொபைல் வேலை செய்யலையா, ரெண்டுலயும் வேற வேற டைம் காமிக்குதுன்னு நானே கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். என்ன நடிப்பு நடிக்கிறாங்க. அப்பதான் என் ஹஸ்பண்ட் இன்னைக்கு ஃபால் பேக், நம்ம டைம் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொன்னாரு. அப்புறம்தான் என்னோட புத்திக்கும் இது உரைச்சிச்சு. இந்த முறைய இங்க டேலைட் சேவிங் அப்படின்னு சொல்லுவாங்க. பகல் நேரத்தை அதிகமா பயன்படுத்துறதுக்காக மார்ச் மாதத்தை ஸ்ப்ரிங் ஃபார்வர்டுனும், இந்த அக்டோபர் நவம்பர் மாதங்கள்ல ஃபால் பேக்னும், நம்மளுடைய கிளாக்கை 1 மணி நேரம் முன்னோக்கியும் 1 மணி நேரம் பின்னோக்கியும் மாத்தி மாத்தி வச்சுக்குவோம். இந்த மாதிரியான முறைய பெரும்பாலும் அமெரிக்கா, ஐரோப்பா, சில ஆசிய நாடுகளும் பயன்படுத்துறாங்க. இந்த நேரமா இருந்தா என்ன, நாங்க பிரியாணி சாப்பிட்றோம்ப்பா. உங்களை மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கிறேன்.